for 10 kilometers. வெல்கம். இவர் தான் எங்கள் பைக் டிரைவரு. இல்லை அதில் சாரி இன்ட்ரோ போயிடலாம். வெல்கம் டு ஹிப்ஹாப் இண்டியன் ட்ராக்ஸ், சாரி vlogs, ஹிப்ஹாப் இண்டியன் vlogs. இப்போது ரொம்ப நாள் கழிச்சு கண்டென்ட் இல்லாதனால எங்கடா போகலான்னு ப்ரீ பிளான்டாக இப்போ நாங்கள் போகிற இடம்னா தடா ஃபால்ஸ். ஆனால் டிடிஎஃப் வாசன் வந்து ஹெல்மெட் போடாமல் ஓவர் ஸ்பீடில் போவார். ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. டிராஃபிக் ரூல்ஸை மதிப்போம். தமிழ்நாட்டு காவல்துறை வந்து எங்கள் நண்பன். அதனால் எங்கள் நண்பனை நாங்கள் எப்பவுமே கோவப்படுத்த மாட்டோம். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து எல்லா பைக் ரைடர்ஸும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். பைக் வந்து ஸ்பீடு கம்மி வந்தால் நம்மளால் ஷிஃப்ட் பண்ண முடியுமா, கேமரா ரொட்டேட் பண்ணிக்கலாம். வெறும் 24 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறோம். 24 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறோம். ஆமாம், இந்தியாவிலேயே ரொம்ப ஸ்லோவாக பைக் ஓட்டுற ஒரு 2 பிளாக்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் தான். வைவி பைக் ரைடர்ஸ் சரிங்களா. உங்களுக்கு டிடிஎஃப் வாசன் தெரியுமோ அதுமாரி வைஐபி பன் ஒரு பேர். வைஐபி பன். அதாவது இவர் இவ்வளோ பேசினார் இல்லையா, கத்தி பேசினா தான் இதில் விழுன்றது இவருக்கு தெரில போல இருக்குது. ஏன்னா காற்று எதிர்காற்று அவ்வளோ அடிக்குது. இவ்வளோதான் நீங்கள் பேசுனது எல்லாமே ஊமப்படமாக தான் சார் போயிட்டுருக்கோம். ஹலோ, ஆக்சுவலாக நாங்கள் வந்து அவ்வளோ சாஃப்ட்டுன்னு சொல்கிறதுக்கு தாங்க நான் வந்து பேசுனது எல்லாத்தையும் கம்மியாக பேசுனேன். சரி, இப்போ நீங்கள் ட்ராக்கை காமிங்க. ட்ராக் காமிங்க. ட்ராக் வேணுமா? அனுமான் நிறைய வந்தார். செம்மையா இல்லை? ஆக்சுவலாக எனக்கும் எங்கள் மாமாவுக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம் தடா ஃபால்ஸ். பைக்கில் தான் ஃபஸ்ட் டைமு. எங்கே போனாலும் கார்லேயே தான் சுற்றுவோம். ஒடிசாக்கும் கார்லேயே தான் போகணும்னு பிளான் பண்ணோம். பட் ஆனால் காருக்கு செலவு அதிகமாகுதுன்றதுனால தான் ஒடிசாவில் வந்து நாங்கள் ட்ரெயினில் போனோம். ஸோ ப்ளஸ் பத்தாவதுக்கு வந்து ட்ரெயினில் போகணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு நல்லாயிருக்கும். டயர்ட்னஸ் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக விளாக் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னோடய பேர் வந்து இம்பார்ட்டன்ட். பட் ஆக்சுவலாக என்னோடய இன்னொரு பேர் இருக்குது. எமன்லாம் கிடையாது. என்னோட இன்னொரு பேர் வந்து என்னென்னா சாம்பார் இடையன். ஓகேங்களா, நீங்களாம் சாப்பாட்டுக்கு தான் ஊற்றி சாப்பிடுவீங்க. அதை எங்கள் ஜாதியே சாம்பார். நாங்களாம் சாம்பார் இடையன். சம்பவம் செய்கிறதில்ல நாங்களாம் வேறு மாதிரி. அதனால தான் எங்கள் பேர் சாம்பார்னு வச்சுக்கிறாங்க. இதை கட் பண்ணுறீங்க. எடிட்டர் கட்லாம் பண்ணக்கூடாது. ஜாதி முக்கியம். ஒருத்தனுக்கு எப்படி மொழி முக்கியமோ, ஒருத்தனுக்கு எப்படி அடையாளம் முக்கியமோ, ஜாதி அரசியல் பண்ணுறது தான் தப்பு. சரிங்களா? கேஸ் போட்டுருவாங்கயா. கேஸ் இல்லை, நீ கேஸாக கொடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. இல்லை, ஜாதி சர்டிஃபிகேட் ரிட்டர்ன் வாங்கிக்கோங்க. ஓபிசி சர்டிஃபிகேட். ஸ்ட்ரைக் அடிச்சிருவாயா யூடியூப்காரன். நான் மயிறு பண்ணேன். எனக்கு என்னடா, எனக்கு அவனுக்கு பார்த்தாலும் பயம் கிடையாதா. இந்தியா அரசாங்கம் எனக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் கொடுத்ததால் எனக்கு சுதந்திரம் இருக்கிறது. என்னை நான் சாம்பார் இடையன் என்று சொல்வதற்கு. எப்படி சிக்கிருக்கம் பாத்தியாப்பா. அப்பப்போ சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணுறேன்னு இப்படி எங்களை எடுத்துகிட்டு போய் உள்ள செலவி விட்டுருவான். இவன் கண்டென்ட் கொடுக்கறதுக்கு நான் வந்து அவனுக்கு ஊரகா. இவன் கண்டென்ட் வாங்குறதுக்கு நான் சீன் பண்ணுவேன். அதாவது ஜாதியை பற்றி பேச சொல்லி நானா சொல்ல, தலைவராக தான் சொன்னார். நான் ஜாதியை பற்றி பேசல, ஜாதி அரசியலை பற்றி பேசுகிறேன். ஓபிசின்னு சர்டிஃபிகேட் கொடுக்குற சுதந்திரம் இருக்கிற நாட்டில் நான் இந்த ஜாதியாருன்னு சொல்கிறதுக்கு எனக்கு சுதந்திரம் இருக்குது. நான் அந்த ஜாதியை வச்சு யாரையும் தூண்டுதலும் பண்ணல, எதுவுமே பண்ணல. அப்படி தூண்டுதல் வருது அப்படின்னா அது எஸ்டி கம்யூனிட்டிக்கு தான் வரும். ஏன்னா அவங்க தான் வந்து தன்னை தாழ்த்தி நினைக்கிறாங்க. நான் கிடையாது. நான் எவனையும் தாழ்த்துறதுக்குலாம் இங்கே ஆள் கிடையாது. ஆமாப்பா. ஆனால் ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லி பாரதியார் கவிதை ஸ்கூலில் நடத்துகிறாங்க. ஆனால் ஸ்கூல்லேயே ஜாதி சர்டிஃபிகேட் கேட்குறாங்களே, என்ன காரணம் அது? ஏன்னா அப்போ தான் ஜாதி மல்லின்னு ஒரு பூ வைக்குமா, அதனால தான். இப்போ நீ சொல்கிறதுக்கு ஏதாவது சம்மந்தமாக இருந்துச்சா? இல்லை. அதே மாதிரி தான் ஜாதி சர்டிஃபிகேட்டும் ஸ்கூலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அம்பேத்கர்னு ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு 6 அடி இடஒதுக்கீடு அவருக்கு பண்ணிட்டாங்க. அது பண்ணியுமே அவர் வந்து நமக்கு இடஒதுக்கீடு பண்ணுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணிட்டாரு. அம்பேத்கரை எதிர்க்க தமிழ்நாட்டில் ஒருத்தர் எதிரான் அப்படின்னா அது இந்த மாதேஸ்வரம் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. ஏன்னு கேளு, அவருக்கு ஒரு கொள்கை இருக்குது அப்படின்னா இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் ஒரு கொள்கை இருக்குடா. என்ன பண்ண முடியும்? எந்த ஜாதியார் என்ன பண்ண முடியும்? வாங்க சாப் क्या बोला तो बोले मैं आदर से नॉर्थ इंडियन இப்பத்துல நான் நார்த் இந்தியன். ஒரே ஒரு குங்குமம் வாங்கி கொடுங்க, நெத்தில திறக்க முடியும். நார்த் அடிக்கிறவன் தான்டா நார்த் இந்தியன். சும்மா
சவுண்டு கொடுக்குறவன் தான்டா சவுத் இந்தியனு. சரியா? ஏய் எவன் எப்படி சாவான்னு நினைக்கிறவன் கிடையாது நானு. அப்போ இந்தியாவிலேருந்து மோடி நீ பார்க்குறல்ல, நானும் வச்சுக்கிறேன் தாடி. 4 பேரை தவிர வேற யாரும் பார்க்க மாட்டாங்க இந்த சேனல்ல. ஏய் நீ என்ன பாரு, 4 கோடி பேர் இதை பார்க்க போகிறான். நமக்கு அவார்டு கொடுக்க போகிறாங்க ஐநா சபையை கூப்பிட்டு. ஏன்னு கேளு, ஜாதி வேணான்னு மோடி நினச்சா எடுத்துடலாம். ஏன் இந்தியாவில் இன்னும் ஜாதி இருக்கு? இந்தியா இந்து நாடு தானே. இந்தியா வந்து ஜாதி இல்லாமல் இருக்கணும் தானே. இங்கிலீஷில் சொல்லணும்னா our country is independent country. Why should we need a caste politics here and why we need a caste certificates? See please. Because they have a caste problem. So that's why we need caste problem. Modi itself it's a caste. You know that. The Prime Minister Modi, he had a Narendra Singh Modi. Okay, Narendra Singh ada. Na Modi? மன்மோகன் சிங் தான் இருக்காரு. மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர்லாம் ஜாதி அடிப்படையில் இருக்கக்கூடாது. ஜாதியே இல்லாமல் இண்டிபெண்டா எந்த ஒரு மனுஷன் இருக்கிறானோ அவன் தான் பாலிடிக்ஸ்குள்ளே வரணும். இது ஓகேவா சொல்லு, நான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் ஆக ரெடி. இதெல்லாம் ஓகே தான், ஆனால் ஜாதிகளை ஒழிக்க விட மாட்டாங்களே. அவங்களுக்கு எப்போ காசு நீடு இருக்கோ அப்போ கேஸ்ட் நீடு இருக்க தானே செய்யும். ஏய் நான் மட்டும் பிரைம் மினிஸ்டர் மோடி இடத்துல இருந்தேன்னு வச்சுக்கோ, எல்லாமே எல்லாருக்கும் ஃப்ரீ. ஜாதி கிடையாது, ஜாதியும் ஃப்ரீ. எல்லாருக்கும் ஃப்ரீ சர்டிஃபிகேட்னு ஒன்று கொடுத்துருவேன். ஜாதி இல்லாமல் அவங்க ஃப்ரீயாக எங்கே வேணாலும் போகலாம் இந்தியாவுக்குள்ளே. இந்தியா விட்டு வெளியே போனாலும் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. அவ்வளோதான், புரியுதா? ஆமாங்க. மொத்தம் எங்களுக்கு ஒரு 3 கோரிக்கைன்னு கூட இல்லை. இது கோரிக்கை நீங்கள் நிறைவேற்றலைன்னா நாங்கள் கோரிக்கை நிறைவேற்றுற மாதிரி பண்ணப்படும். நம்பர் 1, பாஸ்போர்ட்டு எந்த இடத்துக்கும் போகிறதுக்கு தேவையில்லை. வெறும் வெத்து பேப்பர் இதுக்கு நாடு விட்டு நாடு போகிறதுக்கு. பறவைகள்லாம் பாஸ்போர்ட் வச்சா கொடுக்குறீங்க, மனுஷங்களுக்கு மட்டும் ஏன் பாஸ்போர்ட்டு? 1. 2வது, கேஸ்ட் நோ ரிலிஜியன். எங்களுக்கு கேஸ்ட் நோ பார் வேணும்ப்பா. எந்த மதமும் சம்மதம்ன்ற மாதிரி. அது ஆல்ரெடி இருக்குப்பா. பட் இந்தியா ஃபுல்லாக அக்யூமுலேட் பண்ணுப்பா. நீ இண்டிபெண்டன்ட் கண்ட்ரி தானே. இந்தியான்றது ஒரு கண்ட்ரி தானே. அப்போ எல்லாருமே இந்தியன்ஸ் தானே. அந்த இந்தியன்ஸ்ன்ற சிட்டிசன் சர்டிஃபிகேட் இருந்தால் போதும்ல. எதுக்கு கேஸ்ட் சர்டிஃபிகேட்டு? அப்புறம் எதுக்கு நீ பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு? எதுடா நீ பிரைம் மினிஸ்டர் மோடி? அண்ணாமலை ஒருத்தங்கிறான் பாரு, போய் தூங்க சொல்லு அவன்லாம் எங்கேயா, இல்லை தூக்க மாட்டி சொல்லு. ஆடு மேய்க்கிறானா மாடு மேய்க்கிறானா ஸ்டாலின் எல்லாம் சும்மா நக்கல் பண்ணிக்கின்னு. ஒருத்தனும் ஒரு பாப்புக்கானுக்கு சமம் கிடையாது. சும்மா இங்கே வந்து பொய் அரசியல் பண்ணி எல்லாம் மாதிரி சின்ன சின்ன பசங்களை ஏமாத்தினுக்கிறாங்க. நாங்கள் ஏமாறுறோமா? நீங்கள் கொடுக்குற ஓட்டுக்கு 6000 ரூபாய் காசையும் வாங்கிப்போம், மோடி கொடுக்குற காசையும் வாங்கிப்போம், எல்லா காசையும் வாங்கி நாங்கள் வாங்கி உள்ளே வச்சுப்போம். உங்களுக்கு எப்போ ஆப் அடிக்கணுமோ கரெக்டாக அப்போ போய் ஓட்டை போட்டுருவோம் நாங்கள். கட் பண்ணுறா அவனுங்கெல்லாம் ஒரு ஆள் அவங்களெல்லாம் பற்றி பேசினுறோம். டைம் வேஸ்ட். அவங்களுக்காக நம்ம பண்ணலப்பா, நம்ம விளாக் போகிறதுக்காக பண்ணோம். நடுவில் அவங்க வந்துட்டாங்க, அவ்வளோதான். அவங்கள பற்றி பேசினா நமக்கு சோரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வீடா அவங்களாம் இதெல்லாம் பண்ணுற முடியும். சில்லற பசங்க. மோடி ஒரு சில்லற பையன், சரி ஓகே. அண்ணாமலை ஒரு சில்லற பையன், ஸ்டாலின் அவரு ஒரு சில்லற பையன். இல்லை இது கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக போகுது. நீங்கள் கட் பண்ணிட்டு நம்ம ஃபால்ஸில் போய் டேரெக்டாக பார்த்துக்கலாம்னு. இந்த வீடியோ நீ சொன்ன மாதிரி அவன் பார்க்க போகிறான். யாருமே இருக்க மாட்டாங்க. எடுத்துடா, நல்ல தண்ணிக்கு எடுத்து விட்டுறாதே போயா. நல்லா தெளிவாக இருக்குது தண்ணி, வேணாம். மீன்லாம் நல்லா இருக்குது. அசிங்கமாக கேக்குது எனக்கு. திரும்பவும் சவுண்டு கேக்குதுல்ல? அப்படியே முன்னாடி கவர் பண்ணி கீழே காமி. கீழே பாரு, ஃபாரஸ்ட். பாறையா? காமிடா. ஓகே, அது ஒன்று அந்த உங்களுக்கு பார்ப்பீங்க. ஆமாம், கீழே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நடக்க விட்டாங்க பாருல. அந்த தண்ணிலாம் செம்மையாக இருக்குது. பாங்களா, தண்ணி குடிச்சா செம்மையாக இருக்கும். தண்ணி குடிச்சா மூத்திரம் கேட்குறேங்க. சரி, ஆமாம். இதுலேருந்து நாங்கள் சொல்ல போகிறது என்னன்னா, இதுலேருந்து கண்டென்ட் எடுப்போம்ல. கண்ட இடத்துல கண்ட ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது தண்ணியோட தண்ணியாக கலந்து உச்சாலாம் அடிச்சு விட்றாதீங்க. எங்களை மாரி ஆர்வ கோளாறு சிலர் வந்து தண்ணி குடிக்கணும்னு சொல்லி வாய வச்சிரும். இப்போ நம்ம டோரா புஜி, இப்போ நம்ம ரைட்டு போகணுமா லெஃப்ட்டு போகணுமா புஜி? நீங்களே சொல்லுங்கள். ரைட்டு போகணுன்னா ரைட்டுன்னு சொல்லுங்கள், லெஃப்ட்டு போகணுன்னா லெஃப்ட்டுன்னு சொல்லுங்கள். இப்போ ஸ்ட்ரைட்டாக போகணும். அந்த சைடு போகணுயா? அப்படியா? சரி. உங்கள் கண்ணுக்கு அந்த குள்ளநரி தெரியுதா? வாங்க நண்பர்களே, நான் தான் அந்த குள்ளநரி தெரியுதா? உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? பிளைண்ட் அல்ட்ரா ப்ரோ மேக்ஸ் அது. கட் பண்ணி அடுத்து பிளாக் போவோம். 30 செகண்ட்ஸ் வச்சு அப்படியே எடிட் பண்ணிக்கலாம். போயா போகிற வயதில். இது மரம் நினச்சி உட்காந்துடாதீங்க, இது கல் இல்லை, அது மரம் தான் மச்சான். இதுதான் போகணுமா? எனக்கு தெரிஞ்சு அப்படி போகணும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ஃபாரஸ்ட்டு. இல்லையா?
பாதை இந்த சைடு தான் போட்டுக்கிறானுங்க. பாடி ஆடி ஓடி. இப்போ நிஜமாக பிளாக் பண்ணுறோம். இது வரைக்கும் சும்மா சீரியஸ் இல்லாமல் இங்கே பாருங்க. திஸ் இஸ் அ பிளேஸ் வேர் இன் தமிழ்நாடு. ஏன் வந்து இப்போ இங்கிலீஷில் பேசுகிறேன் அப்படின்னா இது எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படின்றது தான். ஸோ இந்த பிளாக்ஸ் வந்து மினிமம் ஒரு 1 crore people ரீச் ஆகணும்னு நினைக்கிறேன். திஸ் இஸ் கால்டு உம்பலமகடு waterfalls. You people, if I'll say உம்பலமகடு, you don't know what is that. But when I'm telling Tada, you all understand what is Tada. So now we are in Tada. இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக மேன் vs வைல்ட் லைவா பண்ண போறாரு. தமிழ்நாட்டு மேன் vs வைல்டு. பேர்கில்ஸ் இல்லை இவரு, கேர்கில்ஸ். ஹில்ஸ் மலை இந்த மாதிரி கழட்டிக்கணுங்க. கைட்டிங்கன்னு மச்சி வச்சுட்டு அந்த பையன் ஹெல்மெட் வச்சிருப்பான். ஆமாம், நான் வச்சுக்கிறேன் ஹெல்மெட்டு. ஆமாம், இதெல்லாம் வந்து நம்ம சேஃப்டி. இப்போதைக்கு எங்களுக்கு சேஃப்டி பேக் தான். இதுதான் சேஃப்டி பேக். டோரா புஜ்ஜி எப்படி போகணும். அப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த பட்டனை அவுத்தணும். ஆமாம், அவுத்துட்டு அந்த கீ அவன்கிட்ட கொடுக்கணும்னா நாங்கள் வீட்டுக்கு போக முடியாது. பிகாஸ் ஐ எம் த darehills. ஓகே, ஐ எம் த darehills. மச்சான் இதை நீ 5 வாட்டி போடணும் ரீல்ஸில் ஷார்ட்ஸில். கட் பண்ணி அவரே போட்டுறோம். உங்க ஃபேஸை கட் பண்ணி அவர் ஃபேஸ் போட்டு விட்டுறோம். பாருங்க, வெள்ளை கொடி காமிக்கிறேன். வச்சு மச்சான் வா மச்சான், நீ சூட்ரு, நான் ஆட்ரு. செருப்பு ஏற்றி விட்டா அது போயா? வேணாங்க, வாங்க. செத்துற போற மீன்லாம் இருக்குது. போய் செப்பல் காணாம போயிடுச்சு. இருக்குது போ. நானும் வரணுமா? இங்க பாருங்க, செப்பல் போட்டு எப்பவுமே தண்ணிக்குள்ள இறங்கக்கூடாது. ஆனா அப்படி இறங்குனாதான் darehills. நாங்க தண்ணிக்குள்ளே செருப்பு போடுவோம். செருப்பு காமெடி தான். இப்போ நான் இங்க பாருங்க, எப்பவுமே தண்ணிக்கு எதிராக போகக்கூடாது. ஆனா நாங்க போறது மொத்தம் வீடியோ கரெக்டாக எடுக்கணும். ரிஸ்க் எடுத்து எடுக்கிறேன். அப்பவே சொன்னேன் தண்ணிக்குள்ள நடக்காதுன்னு கேட்டியா? கடைசியாக செருப்பு வச்சு காமெடி பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் darehills, நாங்கள் செருப்பு போடாமல் எங்கேயும் போக மாட்டோம். அது கையில் போடு, காலில் போடாத. கையில் போட்டுக்கோ. இதுவும் நல்லா இருக்கு. விட மாட்டேன். ஏறு செவ்வாழ தாவுடா தாவு. பாருங்க, செருப்பு போட்டு நடந்தீங்கன்னா இதான் நடக்கும். ஆனால் போடாம நடந்தீங்கன்னா கால் ஃபுல்லாக இடிக்கும். ரெடியாரு ரெடியாக இருக்கும். இப்போ நான் ஜம்பரு. இப்போ நான் என்ன பண்றேன்னா கிளிப்பர் போட்டு நடக்கிறேன். இவ்வளோ தண்ணி இது எடுத்து இப்படி மூஞ்சி கழுவலாம். ஆனால் கூலிங் கிளாஸ் மச்சினுங்கிறதுனால கழுவிட்டு அப்படியே கூலிங் கிளாஸ். நீ தண்ணிக்குள்ளே வராத, நான் மட்டும் தண்ணி இல்லை. யோ, கஷ்டப்பட்டு விளாகுலாம் இது பண்ணி ட்ரிப் அட்வைசர் வேணான்னு சொல்லி வந்துச்சுன்னா யாரும் காசு கொடுக்காது. ஆல்ரெடி ஒரு ஃபோன் வச்சுட்டு ட்ரிப் அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. மனசெல்லாம் புண்ணா இருக்கு தம்பி. யோ, எனக்கு இன்னமும் இது தப்பான வழியோ? இல்லை கரெக்டாக தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம பண்ணதெல்லாம் காமெடி. இதுக்கப்புறம் நாங்கள் பண்ண போது தான் அது எதுக்கு ஆட்டி பார்க்குறாருன்னா தலைவர் ஸ்ட்ராங்காக தான் செக் பண்ணுறாரு. எப்படி வந்து உங்களை ஏதாவது ஒரு பொண்ணு பிரேக்கப் பண்ணிச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி ரிலீஃப் பண்ணுறதுனா இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே வந்து கெட்டி பண்ணி எல்லாத்தையும் அவுத்து போட்டு darehills மாதிரி சூப்பர்மேன், ஈமேன் இவங்க வரிசையில் தமிழ்நாட்டில் இருக்கிறது தான் darehills மேன். சரி, கட் பண்ணிக்கலாமா? கடைசி அது மாதிரி ஏறி நின்றுட்டு கிங்காங் மாதிரி பண்ணிடுவோம். ஃபால்ஸ் போயிடலாம் டேரெக்டாக. இந்த முடிச்சுட்டு இந்த காட்டுக்கு நான் தான்டா கிங்கு, ஏன்னா நான் தான்டா darehills தங்கு. அவ்வளோதான்.